கிரிக்கெட் பார்க்குற நிறைய பேருக்கு சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, மகேந்திர சிங் தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மான்னு ஒரு பெரிய லிஸ்டே அடிக்கிட்டே போகலாம். இவங்க தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். ஆனால் வேர்ல்டு கப் செமிஃபைனல்ஸாக ஆடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு எல்லாருக்குமேவும் எங்களாலேயும் வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் விளையாட முடியும் அப்படின்னு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க தான் ராஜஸ்தானில் பிறந்த தமிழ் பொண்ணு, நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கிரிக்கெட்டோடைய கேப்டனாக இருந்தவங்க மித்தாலி ராஜ். அவங்கள பற்றின இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிங்கிறது யாருக்குமே அவ்வளோ ஈஸியாக வர்றதில்லை. சச்சின் டெண்டுல்கர் அவுட் ஆனால் டிவியை ஆஃப் பண்ணிடணும் அப்படிங்கிற காலம் மாதிரி 24 வருஷம் ஆச்சு நம்ம வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுக்கு. அது மாதிரி தான் மித்தாலி ராஜோடைய கிரிக்கெட் லைஃப்பும் கொஞ்சம் நீளமானது. தன்னோட 10 வயசில் கிரிக்கெட் பேட்டை கையில் எடுத்த மித்தாலி ராஜுக்கு 14 வயசில் அண்டர் 19 விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. 1999 அயர்லாண்டு அப்போ இருக்க உமன்ஸ் கிரிக்கெட் டீம்லேயே மிக வலுவான ஒரு டீமு. அவங்களுக்கு எதிராக தன்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்னல் மேட்ச்சில் இறங்குறாங்க மித்தாலி ராஜ். அப்போது ஓப்பனிங் இறங்குற எல்லாருக்குமேவும் இருக்க மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா, ஒன்று சதம் அடிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா தான் போடுற முதல் ஓவர்லேயே விக்கெட் எடுக்கணும். அதை சாதிச்சு காட்டினவங்க தான் மித்தாலி ராஜ். தன்னோட ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே 114 ரன் அடிக்கிறாங்க. அதனால மதுரை கைத்தட்டல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த மித்தாலி ராஜுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஸ்டேடியமில் ஆடியன்ஸே இல்லை. அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க இங்கே மென்ஸ் கிரிக்கெட்டுக்கு இருக்க ஒரு வரவேற்பு உமன்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு இல்லை அப்படின்னு. 2001 to 2002 சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிரான மேட்ச், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச். அதில் அப்போ வரைக்கும் அதிகபட்ச, அதாவது தனிநபரோட அதிகபட்ச ஸ்கோர் 209. அதில் ஃபர்ஸ்ட் மேட்ச் இறங்கின மித்தாலி ராஜ் 214 ரன் அடித்தது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க அத்தனை கிரிக்கெட் ஆடியன்ஸோடைய பார்வையையும் தன்னோட கவனத்துக்கு ஈர்க்கிறாங்க. தொடர்ந்து 7 அரை சதங்கள் அடித்ததோட மட்டும் இல்லாமல் இந்தியன்ஸ் உமன்ஸ் கிரிக்கெட் டீமுக்கு கேப்டன் பதவி ஏற்கிறாங்க. 2013 வேர்ல்டு லெவலில் பெஸ்ட் பிளேயர்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதில் அப்போ வரைக்கும் நம்ம உமன்ஸ் கிரிக்கெட் டீமில் யாருமே தொடக்கூட முடியாத ஒரு இடமா இருந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படிங்கிற கிரீடத்தை தூக்கி தன்னோட தலையில் வச்சது மட்டும் இல்லாமல் தனக்கு அடுத்து வரக்கூடிய பிளேயர்ஸ்க்கு ஒரு ரோல் மாடலாகவும் ஆகுறாங்க மித்தாலி ராஜ். 2009 தேசிய அளவில் சிறந்த வீரர்கள் வழங்கக்கூடிய அர்ஜுனா அவார்டு வாங்குறாங்க. 2013 பத்மஸ்ரீ அவார்டு வாங்குறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இந்தியன் உமன்ஸ் கிரிக்கெட் பிளேயருமே வாங்காத விஸ்டன் அவார்டு வாங்குறாங்க. இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கின மித்தாலி ராஜ் 2022 ஜூன் 8 தன்னோட ட்விட்டர் பேஜில் ஒரு பதிவை போடுறாங்க. அதில் என்ன எழுதியிருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன பிள்ளையாக தான் நான் உமன்ஸ் கிரிக்கெட் டீமில் என்னோடய வாழ்க்கையை ஆரம்பித்தேன். அதில் பல வெற்றிகளையும் மேடுபள்ளங்களும் எனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. அது என்னோடய கிரிக்கெட் ஸ்டைலை மாற்றவும் ஒரு வலுவான கிரிக்கெட் டீமை உருவாக்குறதுக்கும் எனக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருந்துச்சு. எந்த ஒரு படமுமே எண்டுக்கு வரணும். இப்போ இருக்க இந்தியன் கிரிக்கெட் டீம் ஒரு வலுவான இளைஞர் கையில் இருக்குது. அதனால் நான் என்னோட ரிட்டையர்மெண்ட்டை இன்றைக்கி நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட 23 வருட கிரிக்கெட் லைஃப்பை அன்னைக்கு முடிச்சுக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நான் விரும்புகிற ஒரு இந்த கிரிக்கெட் லைஃப்பில் யாராவது இதுக்கு பணியாற்ற அழைச்சாங்க அப்படின்னா அதுக்கும் வர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு கோச்சாக வர்றதுக்கும் ரெடியாக இருக்கேன்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்க இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு கோச்சாக வந்தால் நம்ம இந்தியன்ஸ் கிரிக்கெட் டீம் வேர்ல்டு கப் வாங்குமா அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் தோணுங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச இந்தியன் உமன் கிரிக்கெட் டீம் பிளேயரையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் மறந்துடாதீங்க. பாய் பாய்.